கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வேத வாக்கியத்தில், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யனாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என கூறப்பட்டுள்ளது. உண்மையுள்ள மனிதரை இன்றைய உலகில் காண்பது மிக அரிதாக உள்ளது. ஆனால் தேவ வசனத்தின்படி தேவனுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறும்படி நாம் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பல குறுக்கு வழிகளையும் மேற்கொள்கிறார்கள். ஆனால் இவை ஒருபோதும் நிலை நிற்பதில்லை. இறுதியில் மன அமைதி இழந்தவர்களாய் தங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொள்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவரது வார்த்தையின் படி நடந்து தனது குடும்பத்தில், சபையில், தொழிலில், சமுதாயத்தில், தேசத்தில் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வேத வாக்கியத்தில், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும் படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என கூறப்பட்டுள்ளது. எனவே கர்த்தருக்கு உண்மையாய் நடந்து அவரின் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகளுக்கூடாக கர்த்தர் இன்றைய நாளிலே உங்கள் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமேன்.